சாம்சங் டாப் லோடு வாஷிங் மிஷினு. கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னென்னா, மிஷின் ரன் ஆகிற சவுண்டு மட்டும் கேட்குது, ஆனால் ட்ரம்மு சுத்த மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு கூப்பிட்ருந்தாங்க. போயிட்டு செக் பண்ணி பார்த்ததில் ட்ரம்முக்குள்ளே சுற்றுற பல்செட்டர் வந்து கம்ப்ளைண்ட் ஆயிருந்தது. நியூ பல்செட்டர் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக ஒர்க் ஆகுது. வாஷர் ரின்ஸு ஸ்பின் எல்லாமே கரெக்டாக ஓடுது. சென்னையில் சர்வீஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் கால் பண்ணுங்கள். சென்னையில் எங்கே இருந்தாலும் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். இந்த மிஷின் எங்கே சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்குன்னா, மேடவாக்கம் சைட்டில் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.